இந்த வீடியோல எத பத்தி பார்க்க போறோம் அப்டின்னா, பிக் பாஸ் சீசன் 7ல இந்த வாரம் வந்து ஃப்ரீ டாஸ்க் போயிட்டு இருக்கு. ஸோ தட் விசித்ரா மேம் ஃபேமிலி வந்து உள்ள வந்திருக்காங்க. அத பத்தி டீட்டெயிலா நம்ம இந்த வீடியோல பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாரும் ஃப்ரீஸ்ன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு விசித்ராவ தவிர மத்தவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா, அன்ஃப்ரீஸ் அப்டின்ற மாரி சொல்லிட்டாங்க. ஸோ தட் மத்தவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஃப்ரீஸ் மோட்ல இருந்து ரிலீஸ் ஆயிட்டாங்க. உடனே வந்து விசித்ரா மேமோட ஹஸ்பண்ட் வந்து உள்ள வராங்க. ஸோ எல்லாருமே வந்து சூப்பரா அவர ரிசீவ் பண்றாங்க. அதுக்கப்புறம் விசித்ரா மேம் வந்து ஃப்ரீஸ் மோட்ல தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து உள்ள வராரு. உள்ள வந்துட்டு ஃப்ளவர் பொக்கே மாரி ஒண்ணு ரெடி பண்ணி அங்க உள்ள இருக்கிற ப்ராப்பர்ட்டி வச்சு உள்ள எடுத்துட்டு போய் அவங்கள வந்து ரிசீவ் பண்றாங்க. ஸோ விசித்ரா மேம் வந்து பிரேக் டவுன் ஆயிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. அதுக்கப்புறம் வந்து கன்ஃபெஷன் ரூமுக்கு வந்து கூப்பிடுறாங்க விசித்ரா மேம. அந்த மீன் டைம்ல அவங்க ஹஸ்பண்ட் வந்து பசங்கலாம் எங்க அப்படின்ற மாரி கேட்குறாங்க. ஸோ தட் பசங்களுக்காக அவங்க ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ தட் அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்ட் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கெல்லாம் எக்ஸாம் வரல அப்படின்ற மாரி சொல்றாங்க. ஸோ தட் கன்ஃபெஷன் ரூமுக்கு வந்து அவங்க போயிடுறாங்க. ஸோ தட் இந்த பர்ட்டிகுலர் மூமெண்ட்ஸ்லாம் வந்து நல்லாவே பிக் பாஸ் அதர் கண்டஸ்டன்ட்ஸ்லாம் வந்து சூப்பரா என்ஜாய் பண்ணாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ பிக் பாஸ் வந்து கன்ஃபெஷன் ரூமுக்கு வந்து அவங்கள கூட்டிட்டு போயிட்டு கன்ஃபெஷன் ரூம்ல ஒரு சில இன்ஃபர்மேஷனை வந்து படிக்க சொல்றாங்க. அந்த கேப்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்டோர் ரூம்ல வந்து அவங்க பசங்க 3 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா, உள்ள வந்துடுறாங்க. உள்ள வந்துட்டு லிவிங் ஏரியால வந்து உட்காந்துடுறாங்க. ஸோ தட் யூசுவலா வந்து நம்மளுக்கு நெறைய பேர் இருக்கனால உத்து பார்க்கலனாலும் நம்மளுக்கு வந்து கண்டுபிடிக்க தெரியாது. தென் அவங்க வந்து படிக்க ஆரம்பிச்சுடுறாங்க. படிக்க ஆரம்பிக்கும்போது லிவிங் ஏரியால உட்காந்துருக்க பசங்கலாம் பார்க்குறாங்க. பார்த்தா அவங்க பசங்க. ஸோ தட் அவங்களோட ரியாக்ஷன் பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு அவங்க வந்து அவங்க பசங்கள பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த அவங்க பசங்கள பார்த்ததும் வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்தது அப்படின்றத அப்கமிங் வீடியோஸ்ல நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தேங்க்ஸ் கைஸ். பை.